Hi friends, welcome back to wonderful episode of Anne's Kitchen. So நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா ஒரு ஃபுட் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ என்ன ஃபுட் ரிவ்யூனா இஃப்தார் ஸ்பெஷலோட இஃப்தார் பாக்ஸோட ஃபுட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுவும் எந்த கடையோடனா திண்டுக்கல் தல்பாக்கட்டியோட இஃப்தார் பாக்ஸோட ஃபுட் ரிவ்யூ தான் இங்கே பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த பாக்ஸுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, எவ்வளோ ரேட், எப்படி ஆர்டர் பண்ணலாம், அந்த மாதிரி டீட்டெயிலான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நமக்கு இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு முதல்ல போய் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் வாட்டி இங்கே பார்க்குறேன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போன வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. ஸோ வாங்க நமக்கு வீடியோக்குள்ளே போய் என்னெல்லாம் இருக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு வண்டர்ஃபுல் எபிசோட் ஆஃப் ஆன்ஸ் கிச்சன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஃபுட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன ஃபுட் ரிவ்யூனா தல்பாக்கட்டி பிரியாணியோட இஃப்தார் பாக்ஸ் தான் நம்ம இன்றைக்கி இப்போ ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறோம். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, என்னென்ன டீட்டெயிலாக இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட ரேட் எவ்வளோ அதுன்னு பற்றி சொல்கிறேன். ஸோ இதோட ரேட் எவ்வளோன்னா 676 676 ரூபா. இது எப்படி நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா ஸ்விக்கியில் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்குள்ளே போய் என்னெல்லாம் இருக்குது, எப்படின்னா டேஸ்ட்னு பார்க்கலாம். நிறைய பொருளுங்க இருக்கு. ஸோ இதுக்குள்ள என்ன இருக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் 2 மாசா, அடுத்தது டொமேட்டோ சாஸ், அடுத்தது இது பாயசம், 2 பாயசம், அப்புறம் இது ஃப்ரூட்ஸ், மிக்சட் ஃப்ரூட்ஸ், திராட்சை, பனானா, பப்பாய் நிறைய இருக்கு, வாட்டர்மெலன் நல்லா இருக்கு, மிக்சட் ஃப்ரூட்ஸ். இது நட்ஸ், பாதாம், திராட்சை, முந்திரி எல்லாமே இருக்கிறாங்க. இது நோம்பு கஞ்சி, இது ரைத்தா, அப்புறம் கிரேவி ஒன்று வைக்கிறதுக்காக பற்றி இந்த மாதிரி எல்லாம் வச்சு செட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இதுக்குள்ள இது பிரியாணி, சிக்கன் பிரியாணி தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சிக்கன் பிரியாணி இங்கே என்னன்னு பார்க்க போகிறோம். நல்லா சீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள 2 ரோலு சிக்கன் ஃப்ரை இருக்காங்க. ஸோ இது நம்மளோட தல்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி. இதில் பாருங்கள், பீஸ் எப்பயும் தல்பாக்கட்டி பிரியாணி மாதிரி தான், நல்லா வெந்திருக்கு. நார்மல் சிக்கன் பிரியாணி, நம்மளோட தல்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி. ஸோ நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். நோம்பு கஞ்சி திறக்கலாம். இது பார்த்தீங்க ஒரு பிளாஸ்டிக்கில் கொட்டாமல் இருக்கிறதுக்கு அவர் சீல் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
பாடா நோம்பு கஞ்சி. நோம்பு கஞ்சி பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்டாக இருக்கு நோம்பு கஞ்சி. நமக்கு வந்து இது என்ன ரோல்னு பார்க்கலாம். முதல்ல சிக்கன் ரோல் மாதிரி தான் தெரியுது. டேஸ்டா இருக்கு. அப்புறம் சிக்கன் ஃப்ரை. செம்மையா இருக்கு. பாயசம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கு. பிரியாணி கூட நம்ம டேஸ்ட் பண்ணவும் இல்லை. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் தலப்பாக்கட்டி பிரியாணி எப்படி இருக்கும் அது அப்படிதான் இருக்கும். அப்படியே இருக்கிற மாதிரி தான் எல்லாம் செம்ம டேஸ்டியா இருக்கு. ஃப்ரூட்ஸ் எல்லாருக்கும் நார்மல் தான். நாசா நட்ஸு நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். இந்த ஃபுட்டு வந்துட்டு நம்ம தாராளமாக 2 பேருக்கு தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் பிரியாணி நல்ல குவான்டிட்டியாகவே இருந்தது. அதே மாதிரி கஞ்சி ஆகட்டும், நோம்பு கஞ்சி ஆகட்டும் அதிகமாக இருந்தது. லைட்டாக காரம் மாதிரி ஃபீல் ஆகிடுச்சு நோம்பு கஞ்சியில். மற்றபடி எல்லாமே 2 கொடுத்துருந்தாங்க. இப்போ பாயசமாக இருந்தாலும் ஜூஸாக இருந்தாலும் எல்லாம் 2 கொடுத்துருந்தாங்க. சிக்கன் ரோலாக இருந்தாலும் 2 கொடுத்துருந்தாங்க. அதனால 2 பேருக்கு தாராளமாக சாப்பிடலாம். மீடியம் டைப் ஆளுங்களுக்கு நிறைய சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா இது ஃபுல்லாக ஒரு ஆளுக்கே கரெக்டாக இருக்கும். இப்போ ரேட் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 676 தான். ஸோ நம்மளோட இஃப்தார் பாக்ஸ் வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம். எல்லாமே வந்து செம்ம டேஸ்டாக இருந்தது. இது வந்து சிக்கன் ரோலாக இருந்தது. அதே மாதிரி இது சிக்கன் ஃப்ரையும் இருந்தது, சிக்கன் லாலிபாப்பும் இருந்தது. 2மே சேர்ந்து அந்த டப்பாவில் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரூட்ஸும் இது எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாமே டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். இதோட வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஸோ மச்.